ஒரு வழியா எம்ஜிஎம் வந்துட்டோம். Chennai 35 km, Puducherry 117 km, Kovalam Beach just 2 km.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனேவே எந்த ரைடுக்கு வேணாம், நேராக தண்ணிக்கு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காங்க. எல்லாம் ஸ்ரீதர், டீமன் பைக்கர், கார்த்தி, அப்புறம் மிஸ்டர் யூடியூபர், அப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் எல்லாம் மேலே இருக்காங்க. நம்மளுக்கு ரைடில் ஆகாது, அதனால் நம்ம கீழே இருக்கோம். எல்லாம் கை ஆட்டிக்கிட்டு கால் ஆட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம ஆளுக்கு தான். ஜாலியாக இருக்காங்க, என்ஜாய் தான். ரைட், அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. கேசர் மட்டும் தனியாக மாட்டிக்கிட்டா அப்படி. ஆச்சுனாலும் சரி, ஆவல்னாலும் சரி. மச்சா கிளாஸு பறந்துட போகிறான். பார்த்துக்கிறீங்களா? போடா போடா. Hey!
Hello, Mr. Sridhar. Experience. ஏதோ நல்லா இருந்துச்சு, அதான் த்ரில்லிங்காக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஊட்டி விட்டாங்க நேரத்துக்கு. எனக்கு வந்துட்டு பார்த்தா ரொம்ப ஊட்டி எடுத்துட்டு ரொம்ப நல்லா ஹேங் ஓவர் மாதிரி தான் இருக்குது. நல்லா த்ரில்லு, நல்லா எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட் சாப்பாடு பசி பண்ணியிருக்கோம். எல்லாம் வெயிட்டிங், எல்லாம் ஒரு சில ரைட்லாம் போனோம். வீடியோவில் போகிறோம். ரெவல்யூஷன் ரைடா? பாய்ஸ், டே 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 டே. ஹாய். யா சார். It's going to start now. It started. இப்போதான் சாப்பிட்டோம். சாப்பிட்ட உடனேவே பார்க்கலாம்.
பாட்டிலாம் போயிருக்காங்கப்பா. வாட்டர் ரைட் போகிறாங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் முடிஞ்சிருச்சு. Water bowl rules and regulations. இந்த பூல் ஏரியாவில் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ரூல்ஸ். கேமரா, செல்ஃபோன், வீடியோஸ் நாட் பர்மிட்டட் இன் ஸ்விம்மிங் பூல். எம்ஜிஎம்குள்ளே ஒரு சின்ன ஒரு போட் ஹவுஸ் மாதிரி ஒன்று இருக்குது. நல்லாயிருக்கு. போவதான் டைம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வேவ் பூல் இல்லை எம்ஜிஎம்மில் டைமிங்லாம் இது தான். இந்த டைமிங்குள்ளே போனால் தான் வீடியோவில் உள்ளே எடுக்க அளவு கிடையாது. அதனால் வெளியே இருந்தால் எடுக்கிறேன். நான் அப்படியே பார்த்தீங்க தெரியாது. ரைட் பார்த்தீங்கன்னா கம் கிரேசி ரேஞ்சர்னு சொல்கிறாங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் புகாயிட்டு இருக்காங்க. பெருசாக எடுக்க முடியலடா.
இதாண்டா வெயிட். எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக எம்ஜிஎம் வந்து முடிஞ்சிருச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா ரைட்லேயும் போக முடியல. முக்கால்வாசி நான் எந்த ரைட்லேயும் போகல, ஏன்னா எனக்கு ஆகாது. பட் எல்லாம் போனாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்புறம் வேறு என்ன, இங்கே வீடியோ முடிச்சிடுறேன். நான் ட்ராவல் கொஞ்சம் டைம் டிலே ஆனதுனால நைட்டு தான் போக முடியும். கேமில் வேறு சார்ஜ் இல்லை, நான் எதுவும் எடுத்துகிட்டு வரல. அதுவும் இல்லாமல் என்கிட்ட கேம் இல்லை. இப்போயே மொபைலில் தான் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாம் பண்ணது எல்லாமே மொபைலில் தான் பண்ணேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல் என் சேனலுக்கு. தேங்க்யூ.